ஜெய் ஜெய். கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி ஒரு விஷசந்து. அப்புறம் அந்த பேரில் செயல்படுறாங்க எப்படி இருக்காங்க. ஆகவே இந்த கரப்பாம்பூச்சி, உடக்காய், ஓணானை, பல்லி, பாம்பு, விஷ பூச்சிகள் எல்லாம் கொன்றோடு என்ன. அப்படி இல்லைன்ட்டா அது மக்களுக்கு நல்லவர்களுக்கு தொல்லை கொடுக்கு. ஆகவே இத்தகைய விஷ சந்துக்களுக்கு பார்த்த உடனே கொண்டு போடணும். அதுக்குன்னு படை இருக்குது. மத்திய சர்க்கார் அது செவ்வனை செய்யலைன்னு மக்கள் குறை சொல்கிறாங்க. அவனை எல்லாம் லடாக்கில் இருந்துமே கர்நாடகத்தில் இருந்துமே எவனோ சினிமா நடிக அவன் ஒரு தேச உறவாதி, பிரிவினைவாதி, மக்களுக்கு கொல்ல துடிக்கிறவன், மத்திய அரசை எதிர்க்கிறவன், அவனை எல்லாம் விட்டு வைக்கக்கூடாது. டெல்லியில் போராட்டம் நடத்துகிறாங்கன்னா அவனை எல்லாம் பிடிச்சி மாணவர்களாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, நதிகள் இணைப்புக்கு வேலை செய்ய வைக்கணும். இல்லை இப்போ சீனாவிலையோ அரபு நாட்டிலையோ சுற்று தள்ளுறாங்க. அப்படி இல்லைன்ட்டா தூக்கில் போடுறாங்க. அது சுற்றும் தள்ள வேண்டாம், தூக்கிலையும் போட வேண்டாம். நதிகள் இணைக்காமல் இருக்குது. கங்கை காவிரி இணைப்பு திட்டம், தென்னக நதிகள் இணைப்பு திட்டம், அந்த நதிகள் இணைப்பிற்கு அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லது நேஷனல் ஹைவேஸ் ரோடு போடுறது அதுகளுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா திருட்டு மாடல் இங்கே தமிழகத்தில் பணத்தை வாங்கிட்டு ரோடும் போடல, ஒன்றும் போடல, போடுற கல்லை கொட்டுவாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க, ரோடும் போடல, ஒன்றும் போடல. இத்தகைய திருட்டு மாடல் தமிழகத்தில் கள்ளு சாராய் டாஸ்மாக் திறந்து விட்டு குடிகெடுத்து விட்டார்கள். அவன் மேலே எத்தனை வழக்கு எதுக்கு வாய்தா வாங்கிட்டு வர. அவனை எல்லாம் சுற்றுத்தள்ள ஒரு சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். கரப்பாம்பூச்சி அப்படி இப்படிங்கிறவனையெல்லாம் சுற்றுத்தள்ள வேண்டும். இந்த அதை கோர்ட்டில் சரணடையாமே இருந்தால் அவனுக்கு ஜாமீன் கொடுக்குறது வக்கீல், நீதிமன்றம். இப்பேற்பட்ட நீதிபதிகளுக்கு முதல்ல தண்டனை, அந்த நீதிபதிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும். சொத்தெல்லாம் நீதிபதி சொத்தை பறிமுதல் பண்ண வேண்டும். 6 மாதத்தில் 1 வருஷத்தில் வழக்கு முடிய வேண்டும். அத்தகைய நிலை வர வேண்டும். ஜெய் ஜெய் ரிஷகுரு பாரதம். இந்து தேசம் ஜனாதனம் வெல்லட்டும் வெல்லட்டும். மோடி சர்க்கார் வெல்லட்டும். அதர்மத்தை அழிப்போம் அழிப்போம் அழிப்போம்.